Namaskaram. Vanakkam. Ever since we spoke to you last week, things are under control. You must be feeling it yourself also. However, they are under control under very exceedingly careful practices of COVID behavior, which is particularly wearing the mask. And we've noticed that wherever we've had cases again, whether it's Pondicherry or Mahe particularly, it's been non-wearing of the mask. So our first appeal for this week again is, please wear the mask. Mask is prevention completely. So this is my number one message of this week, because Mahe has shown increase because of this problem. Secondly is, this is also happening where certain congregations are coming through, whether it's for a celebration or even for agitation. So even if you are into congregation or even agitation, please see that you wear a mask. So that is our second prevention. Third is, the reasons for increase of cases is also where a family member is testing positive and is staying at home. The whole family is getting affected. That can be prevented. If you go to the PHC center, the PHC will refer you to the IGMC. The doctors will examine you whether you are a case for hospitalization or home. So this way, your family is also protected. My fourth request is, for information is, that now we are on COVID-19 vaccine program. This is a very good booklet given, sent to us, a full guidance given by Ministry of Home Affairs. So the vaccination plan is already under preparation. Training, cold chain, etc. So this is important. You'll keep hearing about it from the concerned senior officers. So just to tell you the manner in which Puducherry is being guided, as is the rest of the country, through this kind of a vaccination. We are also now heading towards Christmas and the New Year. So the team of officers is now planning how best to celebrate the festival with restraint and COVID behavior. So you will hear about it. Public will be informed by the concerned officers. And we are also now heading for the Christmas season. Christmas will be the time before we greet you again. We wish you all a very, very Merry Christmas and a healthy and a safe Christmas. Thank you. Vanakkam. மாண்புமிகு துணைநிலை ஆளுநருடைய ஆங்கில உரையின் சுருக்கத்தை தமிழிலே தெரிவிக்கிறேன். நண்பர்களே, நம்முடைய புதுச்சேரி மாநிலத்திலே அதிக அளவிலே இப்பொழுது கொரோனா நோய் பரவுவது தடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு சில இடங்களிலே கொரோனாவுடைய பாதிப்பு அதிகமாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக மாஹி போன்ற பகுதியிலே அதிகமாக இருக்கிறது. அதுக்கு காரணம் என்னவென்றால், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கொரோனா தடுப்பதற்கான முக்கியமான ஒரு நடவடிக்கையான முகக்கவசம் அணிவதை அவர்கள் செய்வதில்லை. இதன் காரணமாக கொரோனா நோய் அந்த இடத்திலே பரவுதென்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, பொதுமக்கள் அதிகமாக கூடுகிற இடங்களிலே, அது ஒருவேளை போராட்ட களமாக கூட இருக்கலாம், அந்த இடங்களிலேயும் கூட பொதுமக்கள் தங்களுடைய முகக்கவசத்தை கட்டாயம் அணிந்திருக்க வேண்டும். வேறு சில இடங்களிலே பார்க்கும் பொழுது கொரோனாவில் பாதிக்கப்பட்ட மக்கள் வீடுகளிலே தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக அந்த குடும்பத்தை சார்ந்த அனைவருக்குமே இந்த கொரோனா பரவிவிடுகிறது. எனவே இப்பொழுது அரசாங்கத்திலே ஒரு முடிவு எடுத்திருக்கிறார்கள். அப்படி கொரோனா நோயில பாதிக்கப்பட்ட நபர்கள் அருகில் இருக்கக்கூடிய பொது சுகாதார மையத்தை சார்ந்த மருத்துவர்கள் அவர்களை வீடுகளுக்கு வந்து பார்த்து வீட்டில் இருக்கக்கூடிய தனிமைப்படுத்தக்கூடிய வசதிகள் எப்படி இருக்கு என்பதை கண்டுபிடித்து அதன் அடிப்படையிலே அவர்களுக்கு அனுமதி கொடுப்பார்கள். அவ்வாறு செய்யும் பொழுது நாம் கொரோனா நோய் பரவுவதை தடுக்க முடியும். நம்முடைய மத்திய அரசாங்கம் கொரோனா தடுப்பதற்கான தடுப்பூசியை இந்தியாவில் கூடிய அனைத்து மக்களுக்கும் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கான விரிவான விளக்க உரையை மத்திய அரசாங்கம் புதுச்சேரி அரசாங்கத்துக்கு அனுப்பியிருக்கிறது. இந்த கொரோனா தடுப்புக்கான தடுப்பூசியை வைக்கக்கூடிய இடங்கள், பாதுகாப்பான இடங்கள், அதற்கான நடவடிக்கைகள் எல்லாவற்றையும், பயிற்சி முகாம்கள் எல்லாவற்றையும் செய்வதற்கான ஆயத்தக்கட்ட பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. சீக்கிரத்திலே நம்முடைய புதுச்சேரி மாநிலத்திலேயும் பொதுமக்களாகிய நம் அனைவருக்கும் தடுப்பூசி போடுவதற்கான நடவடிக்கை தொடங்கும் என நம்புகிறேன். இப்பொழுது திருவிழா காலமாக இருக்கிறது. வரிசையாக நம்முடைய திருவிழாக்கள் வருகிறது. கிறிஸ்துமஸ், புத்தாண்டு போன்ற திருவிழாக்கள் வருகிறது. இந்த திருவிழா சமயங்களிலே நாம் இந்த கொரோனாவுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். முகக்கவசம் அணிவதை நாம் உறுதிப்படுத்த வேண்டும். சமூக இடைவெளி விட்டு பழக வேண்டும். தங்களுடைய கைகளை சுத்தப்படுத்துவதான அந்த தனிப்பட்ட சுகாதாரத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். அவ்வாறு செய்யும் பொழுது நாம் பாதுகாப்பாக இந்த விழாக்களை கொண்டாட முடியும். உங்கள் அனைவருக்கும் ராஜ்நிவாஸ் சார்பிலே எங்களுடைய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.